ஹலோ கைஸ், நம்ம கையில் இன்றைக்கி என்ன இருக்குதுன்னு பார்த்தா போயா மைக் M1. ஸோ அன்பாக்சிங் பார்த்துடலாங்களா? ஆல்ரெடி பிரித்து நான் பேன் பார்த்துட்டேன். ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினது 634 ரூபா ப்ரைஸு. அதே ஓரம் வச்சுருக்கோம். என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துடலாமா? ஓப்பன் பண்ணலாம். பழைய காலத்து பத்தி தொப்பை பை மாதிரி ஒன்று, அது ஏதோ சொல்லுவாங்களே, தொப்பை பையோ ஏதோ ஒன்று, அந்த மாதிரி ஒன்று இருக்குது. அப்புறம் மேனுவல் கார்டு கொடுத்துருக்காங்க, வாரண்டி கார்டு, அப்புறம் போயா ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சில பல ஐட்டம்ஸ்லாம் வந்துருக்குது. நாய்ஸ் கேன்சலேஷனுக்காக அந்த ஸ்பாஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்புறம் கேமராவில் ஃபிட் பண்ணுறதுக்காக நினைக்கிறேன் இந்த பின்னு எஜெக்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் மைக்கு கிரிப்புக்காக ஒரு கிளிப் கொடுத்துருக்காங்க. நல்லா மெட்டலாக தான் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது, கொஞ்சம் சாலிடாக இருக்குது பார்க்க. சரி, ஓகே. நெக்ஸ்ட்டு இதில் என்னென்ன வந்துருக்குன்னு பார்த்துக்கோமா? நம்ம ஆர்டர் பண்ண மைக்கு இதோ இதுக்குள்ளே தான் இருக்குது. இது இல்லாமல் செல்லு ஒன்று தனியாக கொடுத்தாங்க இது போடுறது. நான் ஆல்ரெடி இதுக்குள்ளே போட்டேன். வெளியே கழட்ட முடியல, எப்படி கழட்டுறதுன்னு தெரியல. யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், இவ்வளோ தான் வந்த பொருளாம். சரி, ஓகே. இது எல்லாத்தையும் கொஞ்சம் அசம்பிள் பண்ணிடலாமா? ஸோ இந்த நாய்ஸ் கேன்சலேஷனுக்கான அந்த ஸ்பாஞ்சை இதில் போட்டுருவோம். இது கொஞ்சம் ஈஸியான வேலை தான். இதில் அந்தளவுக்கு கஷ்டமான வேலை ஒன்றும் இல்லை. ஆல்ரெடி நான் அதுக்குள்ளே அந்த செல்லை போட்டேன். ஆர்வக்குள்ளாரில் ஆரம்பத்தில் போட்டு செக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மைக்கில் ஃபஸ்ட்டு என்னடா ஒன்றுமே கேட்க மாட்டேன்னு பயந்துட்டேன். வாங்கின காசுக்கு தண்டமாயிடுமோன்ட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தேன் இதுக்குள்ளே இந்த செல்லை போடணுன்னு போட்டுருந்துச்சு. ஆனால் நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வாங்கினேன். இப்போ ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது போட் இயர்பட்ஸ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதை ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த கிளிப்பை எப்படி மாட்டுறதுன்னு பார்த்துடலாம். ஸோ ஓகே, ஃபஸ்ட்டு இந்த வாய் திறந்த மாதிரி பகுதியை இதுக்குள்ளே வச்சு ஒரே அழுத்து தான் உக்காந்துக்கும். அவ்வளோதான், சிம்பிள். இது இன்னும் கொஞ்சம் டீசெண்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது அப்படியே இதுக்குள்ளே கொண்டு வந்துடணும் இந்த வயரை. அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் டீசெண்டாக இருக்கணும்னா இந்த வயரை இதுக்குள்ளே அப்படியே இப்படி கொண்டு வந்துட்டிங்கன்னா இப்படி பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். கரெக்டாக இப்படி போட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும். ஸோ ஒயர் லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா செம லென்த்தாக கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 20 மீட்டருக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல லென்த்தாக இருக்குது. இந்த ப்ரைஸ்க்கு இது ஒர்த்தான்னு கேட்டால் கண்டிப்பாக ஒர்த்துன்னு சொல்லலாம். ஸோ இது தேவைப்படுறாங்க, டிஸ்கிரிப்ஷனில் பை லிங்க் கொடுக்குறேன். வேணுன்றவங்க வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு ரிவ்யூ சொல்லுங்கள். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நான் இப்போ இந்த மைக்கில் தான் பேசிகிட்டு இருக்கேன். இது எந்த அளவுக்கு கேட்குதுன்றதை நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை இந்த வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் கழுவி ஊற்றுங்க. பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது ஏன் பிடிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னேன்னு கேட்குறீங்களா? இதுக்கப்புறம் போடுற வீடியோவாச்சும் உங்களுக்கு பிடிக்க வாய்ப்பு இருக்குல்ல, அதனால தான். மறக்காமல் பெல் பட்டனையும்